அட்டாச்மெண்ட் ஸ்டைலில் 4 இருக்கு. ஆனால் இன்னைக்கு 2 சொல்கிறேன். ஆங்ஷியஸ் அட்டாச்மெண்ட்றது எரிமலை மாதிரி. மெசேஜ் அனுப்பி 10 நிமிஷம் ஆயிடுச்சு, ஏன் பார்க்கல? கால் பண்ணும்போது ஏன் எடுக்கல? இப்போதான் நம்ம மைண்டு சிபிஐ ஆஃபீஸர் மாதிரி வேலை செய்யும். I don't want to talk to you. வேற யார் கூட தான் இருப்பாங்கன்னு கன்ஃபார்மே பண்ணிடுவோம். ஓவர் திங்கிங் பண்ணி கண்டென்ட்டோட அடுத்த ஃபைட்க்கு வால்கனோ மாதிரி ரெடியாக இருப்பாங்க. அவாய்டண்ட் அட்டாச்மெண்ட் அப்படின்றது ஃப்ரிட்ஜ் மாதிரி. ஃப்ரிட்ஜில் ஐஸ் கியூப்ஸ் ஜில்லுன்னு இருக்கிற மாதிரி அவங்க இமோஷன்ஸை கோல்டாகவே வச்சுப்பாங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் இமோஷன்ஸை எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டாங்க. லவ் யூ சொன்னால் தேங்க்யூ சொல்கிறது, டேட் கூப்பிட்டா ரீசன் சொல்லி அவாய்ட் பண்ணுறது, எப்படியெல்லாம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணலான்னு தான் பார்ப்பாங்க. ஆங்ஷியஸ் பீப்புள் எங்கே நம்மளை விட்டு போயிடுவாங்களோன்னு பயப்படுவாங்க. அவாய்டன்ட் பீப்புள் என்ன கூடயே இருப்பாங்களோன்னு பயப்படுவாங்க. 2 பேரும் லவ் வேணும்னு தான் ஃபீல் பண்ணுவாங்க. பட் எக்ஸ்பிரஸ் பண்ணுற விதம் தான் வேற. இதை கிளியராக புரிஞ்சுட்டு பிஹேவ் பண்ணாலே பிரேக்கப் ஆகுறதுக்கான சான்சஸ் கம்மி. மீதி இருக்கிற 2 அட்டாச்மெண்ட் ஸ்டைல்ஸை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க.